ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மலர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ நூடுல்ஸ். இதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா தோல் சீவிக்கணும். தோல் சீவிட்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டவ்வில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்ததும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இதை நல்லா சாஃப்டாக ஸ்மாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் பால் பண்ணணும். இதை அதனால் நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். இதை ஸ்பூனில் பண்ணாவே நல்லா சாஃப்டாக வரும். இது கூட கார்ன்ஃப்ளவர் 1.5 கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த உருண்டையை எடுத்து ஒரு பாட்டில் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். இப்படி எல்லா பால்ஸையும் எடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தண்ணியை கொதிக்க விடணும். கொதித்த அப்புறம் இந்த நூடுல்ஸை இதில் போடணும். நம்ம இதில் போட்டுட்டு 2.5 நிமிஷம் மட்டும்தான் இருக்கணும். 2.5 நிமிஷம் ஆனதும் ஒரு பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். அதை அப்புறம் இது கூட சோயா சாஸ் 2 ஸ்பூன், சில்லி பவுடர் 2 ஸ்பூன், ஹீட் ஆயில் 2 ஸ்பூன், இது 3ஐயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நல்லா கிளறி கொடுக்கணும். இப்படி நல்லா கிளறணும். இப்போ நூடுல்ஸ் ரெடி.